ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் லக்ஷ்மி பேசுகிறேன், 3 ஸ்டார் கிச்சன்லேருந்து. இன்றைக்கி நம்ம தக்காளி பூரி பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இப்போ 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிக்கோங்க ஒரு தக்காளியை. கட் பண்ணியாச்சு. இதில் 3 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இந்த தக்காளி பூரிக்கு வந்து நான் 250 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பையும் போட்டுடுறேன். கோதுமை மாவுலே நல்லா கலந்து கொடுத்துடலாம், ரெண்டும் ஒன்றா சேர்கிற மாதிரி. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளி பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறையாவும் ஆகிடுச்சுன்னா நமக்கு அது தண்ணி ஆகிடும் மாவு. இந்த மாவு வந்து நமக்கு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். உங்களுக்கு தெரியல, பூரிக்கு எப்படி பிசையணுமோ அந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் சாஃப்ட் பதத்தில் இருக்கணும். எல்லா மாவும் நல்லா பிசைஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். எனக்கு கொஞ்சோண்டு தக்காளி பேஸ்ட்டு அதில் மீந்துடுச்சு. இப்போ நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா மாவை பிசையணும். இதில் நான் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கலை பிசைய சொல்ல. பாருங்கள், மாவு கையில் ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ நான் இதை சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கிறேன். எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுட்டு நம்ம பூரி தட்ட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சோண்டு கோதுமை மாவில் இந்த பிசைஞ்ச மாவை தொட்டுக்குங்க. ஓரம்லாம் ரொம்ப தடிசாக இருக்கக்கூடாது, ஓரத்தில் கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா வெந்து நல்லா உப்பி வரும். நான் எல்லாத்தையும் தட்டிக்கிறேன் பாருங்கள் பூரியை. இதே மாதிரி நீங்களே எல்லாம் தட்டி வச்சுட்டு அப்புறமா சுடுங்க. இந்த பூரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே வேணாம். ஏன்னா பச்சை மிளகாவும் தக்காளியும் போட்டதுனால காரமும் புளிப்பும் நல்லாயிருக்கும். இந்த பூரியில் ஜாம் கூட தொட்டு சாப்பிட்டா இனிப்பு புளிப்பு காரம் எல்லாம் நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக. எல்லா மாவும் இப்போது தரட்டியாச்சு. நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் முதல்ல கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன் சூடாகிறதுக்கு. பாருங்கள், இது வந்து நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். எண்ணெய் சூடாக இருந்தது தான் போட்ட உடனே பூரி நல்லா எழும்பும். இது கலர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி போட்டதுனால அது ஒரு மாதிரி ரெட் கலர் மாதிரி தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால பூரி எவ்வளோ நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போது எல்லா பூரியும் நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
இந்த மாதிரி பூரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. இப்போ எல்லா பூரியும் ரெடி ஆகிடுச்சு. நான் சர்வ் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பூரி எவ்வளோ நல்லா எழும்பியும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். தேங்க்யூ.